பரலோகத்தில் பெரியவராயிருக்கிற இயேசு மகாராஜாவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்துல யாரங்க நான் பெரியவர்கள் என்று சொல்லுகிறோம்? அதிக சொத்துக்களோடு வாழுகிறவர்களை நாம் பெரியவர்கள் என்று சொல்லுகிறோம். அதிக பேக்ரவுண்டோடு வாழுகிறவர்களை நாம் பெரியவர்கள் என்று சொல்லுகிறோம். பெரிய பதவியில் இருக்கிறவர்களை நாம் பெரியவர்கள் என்று சொல்லுகிறோம். ஆம், பட்டம், பதவி, பேர், புகழ் இப்படிப்பட்டவர்களோடு வாழுகிறவர்களைத்தான் உலகம் பெரிய மனிதர்களாக மதிக்கிறது, அவர்களை பெரியவர்கள் என்றும் கூட சொல்லுகிறது. உண்மையிலே இந்த சத்திய வேதம் யாரை பெரியவர்கள் என்று சொல்லுகிறது? முதலாவதாக மத்தேயு 18:4 சொல்லுகிறது, தன்னை தான் தாழ்த்துகிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்திலே பெரியவனாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்மையாய் நாம் வாழும் பொழுது, தாழ்மையை நாம் அணிந்து கொள்ளும் பொழுது பரலோக ராஜ்யம் அவர்களை பெரியவர்கள் என்று சொல்லுகிறது. இரண்டாவதாக மத்தேயு 5:19 சொல்லுகிறது, கை கொண்டு போதிக்கிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்திலே பெரியவனாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே வேத வசனங்களை நாம் கை கொண்டு போதிக்கும் பொழுது பரலோக ராஜ்யம் அவர்களை பெரியவர்கள் என்று சொல்லுகிறது. மூன்றாவதாக லூக்கா 22:27 அப்படி சொல்லுகிறது, பணிவிடை செய்கிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்திலே பெரியவனாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிறருக்காக நாம் பணிவிடை செய்ய நம்ம வாழ்க்கையை நாம் அர்ப்பணிக்கும் பொழுது பரலோக ராஜ்யம் அவர்களை பெரியவர்கள் என்று சொல்லுகிறது. ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் கூட உலகத்திலே பெரியவர்களாக வாழ நீங்க ஆசைப்படுறீங்களா? அல்லது பரலோக ராஜ்யத்திலே அதிலும் கூட இயேசுவின் சன்னிதானத்திலே பெரியவர் என்று பேர் எடுக்க நீங்க ஆசைப்படுறீங்களா? ஒருவேளை நீங்க அப்படி பரலோக ராஜ்யத்திலே பெரியவர்கள் என்று பேர் எடுக்க நீங்க ஆசைப்படுவீர்கள் என்று சொன்னால் இந்த 3 சத்தியங்களை உங்க வாழ்க்கையில் நீங்க கை கொள்ளுங்க. நிச்சயமாகவே பரலோக ராஜ்யத்துல நீங்களும் கூட பெரியவர்கள் என்று பேர் எடுப்பீங்க. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.